Hi guys, welcome back to Sushan Sahana as well. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃபோனிக் சவுண்ட் கிட்ஸ்க்கு நம்ம சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுறது, சவுண்ட்ஸ் எப்படி பிளெண்ட் பண்ணுறது, ஆஸ் வெல் அஸ் சிவிசி வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆப் அண்ட் ஆட் ஃபேமிலியோட டெய்லி ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க லெட்ஸ் see the worksheets. நம்ம கிட்ஸ்க்கு ரீட் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். ரீடிங் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணால் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, we have to teach them phonics sounds. ஒவ்வொரு லெட்டருக்கும் ஆல்ஃபபெட்டில் ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு சவுண்டு இருக்குது. ஸோ அந்த சவுண்டை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த புக் ஆக்சுவலாக சுஷாந்துக்கு நான் வந்துட்டு ஃபோனிக் சவுண்ட் சொல்லி கொடுக்குறக்காக க்ரியேட் பண்ண புக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெட்டர் எல்லாம் A to Z வரைக்கும் நான் லெட்டர்ஸ் கொடுத்துருக்கேன். ஈச் லெட்டரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹோமில் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு ஹோம்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா there are some pictures. இப்போ A அப்படின்னா ஏல ஸ்டார்ட் ஆகிற வேர்ட்ஸோட பிக்சர்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் பிக்கு பனானா, பட்டர்ஃப்ளை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஹோமுக்குள்ளேயும் there are some pictures. ஸோ இந்த கேம் அவனுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்துட்டு க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் க எதோட சவுண்டு ஃபோனிக் சவுண்டு ஜியோட. ஸோ ஜியை பாயிண்ட் பண்ணுவான். இப்போ ஹ அப்படின்னா ஹெச்சை பாயிண்ட் பண்ணுவான். ஸோ இதே பார்த்தீங்கன்னா நான் இப்போ சவுண்டு சொல்லாமல் அவன்கிட்ட இப்போ நான் வந்துட்டு ஐஸ்கிரீம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஐ ஃபார் ஐஸ்கிரீம். ஸோ ஐஸ்கிரீம் இதில் ஐயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓப்பன் பண்ணி காப்பான். ஸோ இதே தான் டால் அப்படின்னா டால் வந்துட்டு டியில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே டால் இருக்குது. இந்த மாதிரி நான் சவுண்டை சொன்னாலும் அவன் எந்த பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னு கரெக்டாக பாயிண்ட் பண்ணுவான். ஆஸ் வெல் அஸ் பிக்சர் சொன்னாலும் அது எந்த பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னு அவன் பின் பாயிண்ட் பண்ணுவான். ஸோ இந்த மாதிரி பின் பாயிண்ட் பண்ணும்போது ஃபோனிக் சவுண்டும் ரெஜிஸ்டர் ஆகும். ஆஸ் வெல் அஸ் எந்த வேர்ட் வந்துட்டு எந்த லெட்டரில் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதும் அவனுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ ஃபோனிக் சவுண்ட் நம்ம வந்துட்டு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் வாட் வி ஹேவ் டு டூ இஸ் பிளெண்டிங் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்ஸ் இப்போ நம்ம எடுத்தோம்னா 26 ஆல்ஃபபெட்ஸ் இருக்குது. அதில் 6 ஆல்ஃபபெட்ஸ் பார்த்தீங்கன்னா வவல்ஸ் AEIOU. ஸோ இதெல்லாம் வவல்ஸ். ரிமைனிங் ஆல்ஃபபெட்ஸ் எல்லாம் வந்து நம்ம கான்சனன்ட்ஸ். ஸோ கிட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வவல்ஸ்லாம் என்ன, கான்சனன்ட்ஸ்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பிளெண்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வவல் பார்த்தீங்கன்னா ஏ ஃபேமிலி நான் எடுத்திருக்கேன். ஸோ ரிமைனிங் வவல்ஸ் இல்லாமல் மீதி ரிமைனிங் இருக்க கான்சனன்ட்ஸ் கூட ஏயை பிளெண்ட் பண்ண சொல்லி கொடுக்கணும் நம்ம. ஸோ திஸ் இஸ் ஏ அண்ட் திஸ் இஸ் பி. இதோட சவுண்ட் அவங்களுக்கு பிளெண்ட் பண்ணணும். ஸோ b ab ak ag ad ad af அப்படின்னு ஏஏ பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற 21 கான்சனன்ட்ஸ் கூடயும் பிளெண்ட் பண்ணணும். நம்ம பிளெண்ட் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். ஸோ பிளெண்டிங் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது ab அப்படின்னு அந்த மாதிரி ரீட் பண்ண சொல்லிக் கொடுக்கக்கூடாது. ஆப் ஆக்குன்னு அவங்கள சேர்த்து ரீட் பண்ண சொல்லி கொடுக்கணும். ஸோ அப்படி அவங்க சேர்த்து ரீட் பண்ணால் தான் அவங்களுக்கு ரீடிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது. இல்லைனா அவங்க ஈச் அண்ட் எவ்ரி லெட்டர் வந்து ஆக் ப க அந்த மாதிரி ரீட் பண்ணுவாங்க. ஸோ கண்டினியூஸாக ரீட் பண்ண வராது. ஸோ இது நீங்கள் சவுண்டு சொல்லிக் கொடுக்கும்போதே ஆப் ஆக் ஆக் ஆஜ் இந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இதே தான் நான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆரோ போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இது அவங்களுக்கு ரீட் பண்ண டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நான் ரெஃபரன்ஸ்க்காக இந்த மாதிரி ட்ரா பண்ணி வரைஞ்சிருக்கேன். ஸோ இது நீங்கள் ஈஸியாக இருக்கணுங்கிறக்காக கிட்ஸ்க்கு இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ ரீட் பண்ணும்போதே ஃபிங்கரில் கை வச்சு ஆப் ஆக் அட் ஆட் ஆஃப் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ரீட் பண்ண சொல்லி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பிளெண்டிங் ஏ ஃபேமிலி முடிச்சதுக்கப்புறமா ஈயோட ஃபேமிலி, தென் ஐயோட ஃபேமிலி, இந்த மாதிரி டூ லெட்டர் வேர்ட்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் பிளெண்டிங் ரீட் பண்ண சொல்லி கொடுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி ரீட் பண்ண அதோட சவுண்ட்ஸை பிளெண்ட் பண்ணி ரீட் பண்ண சொல்லி கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இதில் ஒவ்வொரு ஃபேமிலியாக எடுத்து அவங்களுக்கு சிவிசி வேர்ட் சொல்லி கொடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆப் ஃபேமிலிக்கான ஒர்க் ஷீட் பார்க்கலாம். ஸோ இதில் இப்போ நான் ஆப் ஃபேமிலி எடுத்திருக்கேன். ஸோ சிவிசி வேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அதில் நம்ம சவுண்ட் பிளெண்ட் பண்ணி பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்துட்டு ஒரு வவலும் ஒரு கான்சனன்ட் நம்ம பிளெண்ட் பண்ணியிருப்போம். இப்போ சிவிசி வேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்சனன்ட், சென்டர் மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு வவல், லாஸ்ட்டில் திருப்பி ஒரு கான்சனன்ட். ஸோ ஒரு கான்சனன்ட் வவல் கான்சனன்ட்னு சிவிசி வேர்ட் வரும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வேர்ட் நம்ம பார்க்கலாம். இது க ஆப். ஸோ இதை வந்துட்டு அவங்களுக்கு தனியாக ரீட் பண்ணக்கூடாது, தனியாக அவங்க ரீட் பண்ணக்கூடாது. சவுண்ட் வந்துட்டு சேர்த்து சவுண்ட் பண்ணணும். ஆப். ஸோ இது ஃபர்ஸ்ட் இதோட சவுண்ட் ஆக். ஸோ கேப். ஸோ கேப் ஃபர்ஸ்ட் சிவிசி வேர்டு இஸ் கேப். இது ஆப் லேப் ட ஆப் டேப் க ஆப் கேப். ஸோ இந்த மாதிரி நம்ம
சிவிசி வேர்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கும் ரைட் பண்ணுறதுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இதிலே நிறைய ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட் அவங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரீட் பண்ண ஈஸியாக ரைட் பண்ணுறதுக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் பார்த்தீங்கன்னா ரீட் தென் ரைட் த மிஸ்ஸிங் லெட்டர். ஸோ இதில் ஒரு பிக்சர் இருக்குது. ஸோ இங்கே நம்ம அது என்ன பிக்சர்னு அதை நம்ம எழுதவும் செஞ்சுருக்கோம். இதை அவங்க ரீட் பண்ணிட்டோம். இங்கே இதில் என்ன லெட்டர் மிஸ் ஆகிருக்கோ அதை அவங்க ரைட் பண்ணணும். ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேப், ஆப், கேப். ஸோ இங்கே ஆப் இருக்குது. ஃபர்ஸ்ட் இதில் மட்டும்தான் மிஸ் ஆகுது ஃபர்ஸ்ட் லெட்டர். ஸோ இதில் என்ன வரும் கேப். ஸோ இது வந்து லேப்னு இங்கே எழுதியிருக்கு. இங்கே லாஸ்ட்டில் ஆப் இருக்குது. இங்கே என்ன வரும் லேப். இது டேப், இது டேப் இது மட்டும், இது டேப். ஸோ இங்கே டேப் எழுதியிருக்கு. இங்கே டீ இல்லை, டீயோட சவுண்ட் டேப். கேப், இது கேப், கேப். ஸோ இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்க வேர்டை லவுடாக ரீட் பண்ணிவிட்டு அவங்க அதில் மிஸ்ஸிங்கான லெட்டரை எழுதணும். ஸோ எழுதும்போது ரைட்டிங் ப்ராக்டிஸ் அவங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலர் ஆப் ஃபேமிலி. இப்போ ஆப்பில் முடிகிற வேர்டு இல்லாமல் வேறு வேர்ட்ஸும் இருக்குது. ஸோ இதில் ஆப்னு முடிகிற ரைமிங் வேர்டு எல்லாம் அவங்க கலர் பண்ணணும். ஸோ திஸ் இஸ் டேட், இது கிடையாது லேப். தென் கேப், டேப், டேப், கேப், டேப் அப்படின்னு ஆப்பில் ரைமிங் வேர்டில் முடிகிற வேர்ட்ஸ் எல்லாமே அவங்க கலர் பண்ணணும். ப்ளஸ் ஒர்க் ஷீட் பார்த்தீங்கன்னா ஆப் ஃபேமிலி வேர்ட் சர்ச். ஸோ இதில் வந்துட்டு அப், டவுன், லெஃப்ட், ரைட் எப்படி வேணாலும் அவங்க போகலாம். பட் இதில் இருக்கிற ஆப் ஃபேமிலி வேர்டை வந்துட்டு அவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கேப். ஸோ ஆப், கேப். லேப் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். லேப், ஆப், dab, ab, word search game. So next one பார்த்தீங்கன்னா completed sentence by writing the correct word. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிக்சர் கொடுத்துருக்கு. பிக்சரை பார்த்து அவங்க சென்டென்ஸ் மேக் பண்ணி கிடைக்கும். ஸோ ஐ சி ஏ எல்லோ, இது என்னது கேப். அப்போ ரைட்டிங் ப்ராக்டிஸ். கேப் எப்படி எழுதணும் ஆப். வி ஒர்க் இன் த டேஷ், நம்ம எங்கே ஒர்க் பண்ணுறோம், வி ஆர் ஒர்க்கிங்னு இது என்னது லேப். ஸோ லேப் எப்படி எழுதணும் ஆப். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஆட் ஃபேமிலி. ஸோ ஆட் ஃபேமிலி இதில் இதை பிளெண்ட் பண்ணி அவங்கள சிவிசி வேர்ட்ஸ் பிளெண்ட் பண்ணி நம்ம அகைன் இங்கே கீழே எழுத சொல்ல போகிறோம். ஸோ இது சேர்த்து தான் ரீட் பண்ணணும். அகைன் இது வந்துட்டு சேர்த்து தான் ரீட் பண்ணணும். ஆட், இந்த ஆட் கூட இங்கே இருக்கிற கான்சனன்ட்ஸ் எல்லாம் நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். திஸ் இஸ் ஆட், பேட், ஆட், பேட். ஆட், tad, add, sad, add, dad. ஸோ இந்த மாதிரி சிவிசி வேர்ட்ஸை அவங்கள நம்ம கிட்ஸை ரைட் பண்ண சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் ஷீட் பார்த்தீங்கன்னா மேட்ச் த வேர்ட்ஸ் டு த கரெக்ட் பிக்சர். ஸோ ஒன் சைட் பார்த்தீங்கன்னா பிக்சர் இருக்குது அண்ட் இங்கே வந்துட்டு வேர்டு இருக்குது. ஸோ இந்த வேர்டை ரீட் பண்ணி இங்கே இருக்க பிக்சர் கூட எது மேட்ச் ஆகுதோ அதை அவங்க கரெக்டாக மேட்ச் பண்ணணும். ஸோ ரீடிங் ப்ராக்டிஸ் அவங்களுக்கு கிடைக்கிறக்கான ஒர்க் ஷீட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட், பேட், இங்கே எங்கே பேட் இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இதை மேட்ச் பண்ணணும். நெக்ஸ்ட் இது ஆட், சேட் ஃபேஸை நம்ம மேட்ச் பண்ணணும். திஸ் இஸ் ஆட், பேட், இங்கே இருக்குது. add, mad. This is add, dad. ஸோ இந்த மாதிரி ரீட் பண்ணி அவங்க அது கரெக்டான பிக்சரை மேட்ச் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று சே த நேம் ஆஃப் த பிக்சர், கலர் த பிகினிங், மிடில் அண்ட் எண்டிங் சவுண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கொடுத்துருக்கு. இது என்ன பிக்சரோ இந்த பிக்சருக்கான ஸ்டார்டிங் சவுண்ட், மிடில் சவுண்ட் அண்ட் எண்டிங் சவுண்ட் இங்கே கலர் பண்ணணும். ஆஸ் வெல் அஸ் அவங்க அந்த வேர்டை இங்கே எழுதணும். ஸோ இது என்னது அவங்க ஃபர்ஸ்ட் பிக்சர் இஸ் சேட் எமோஜி, சேட். ஸோ சேட், அப்போ இங்கே சேட் அப்படின்னு எழுதணும். திஸ் இஸ் பேட், பேட். மேட், மேட். டேட், டேட். ஸோ இந்த மாதிரி பிக்சரை பார்த்து அதோட பிகினிங், மிடில் அண்ட் எண்டிங் சவுண்டையும் கலர் பண்ணிவிட்டு இங்கே அவங்க ரைட் பண்ணணும்.
லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரீட் த சென்டென்ஸ். ஸோ ரீடிங் ப்ராக்டிஸ்க்கும் அவங்க ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கானது ஆஸ் வெல் அஸ் சென்டென்ஸ் மேக்கிங்க்கும் இதை ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த பிக்சருக்கு ரிலேட்டடான சென்டென்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இதே வந்து ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டவங்க அவங்களுக்கு ரீட் பண்ண நல்லா வருதுன்னா இந்த மாதிரி ஒரு பிக்சரை மட்டும் கொடுத்து யூ கேன் ஆஸ்க் த கிட் டு ரைட் அ சென்டென்ஸ் ஆல்சோ. ஸோ இங்கே என்ன எழுதிக்குன்னா மை டேட் இஸ் மேட். அப்பா என்னோட அப்பா கோவமாக இருக்காங்க. த பேட் மேன் இஸ் சேட். ஸோ அந்த கெட்ட மனுஷன் வந்துட்டு சேடாக இருக்காங்க. இங்கே டேட் இஸ் ரைட்டிங் இன் இஸ் பேட். டேட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ரைட்டிங் பேடில் ரைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஆட் ஃபேமிலி பார்த்ததுனால அதுக்கு ரிலேட்டடான பிக்சர் கொடுத்து அதுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ் நிறையா வர்ற மாதிரியான சென்டென்ஸ் கொடுத்து நம்ம ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இப்போ நீங்கள் ஆட் ஃபேமிலியில் பார்த்த சேம் வேர்ட்ஸ் தான் இதில் இருக்குது. டேட், மேட், பேட், சேட், பேடுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு அதனால் இப்போ இதுக்கான ஒர்க்ஷீட் தான் பார்த்துருக்கறதுனால அவங்களுக்கு இது ரீட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க்ஷீட் ப்ராக்டிஸ் ஒர்க்ஷீட் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடான நீங்கள் சிவிசி வேர்ட்ஸ்க்கு சென்டென்ஸ் ரீட் பண்ண சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரீடிங் வர ஆரம்பிச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும்போது ரைட்டிங், ரீடிங் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.